ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சல்லாக்கை சத்வம் நிலமேன தஸ்மை ஸ்ரீ நமः. ஸ்ரீ சைத்தன்யம் சாவிரம் ஏன பூதலிகே स्वयं रूपः दामायं तदा सेवपतियं हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे राधा कांता नमस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी भानुसुदेवी प्रियमानी हरिप्रिय वाचकल्पतराय कृपसिन्धु ये वस पतिनानां भावनीये वैष्णव्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஓம் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம 10வது அத்தியாயத்தை விபூதி யோகத்துல பார்க்கிறோம். முக்கியமான இடத்துல வந்திருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இது வரைக்கும் பார்த்தது வரைக்கும் பாத்தீங்கன்னா அனைத்திற்குமே மூலம் 1வது பதத்துல இருந்து 7வது பத்து வரைக்கும் நம்ம இது வரைக்கும் பார்த்திருக்கிறோம். அதாவது கிருஷ்ணர் அறிவதற்கு அனைத்திற்கும் மூலம் அறிந்தும் அறியாமலும் இந்த 3 சாராம்சத்துல அந்த 7வது பதம் வரைக்கும் பார்த்தோம். பகவத்கீதையின் சாராம்சம் 8ல இருந்து 11வது பதம் வரைக்கும் அதுல வந்து 3 விதமா அதுலயும் பிரிச்சிருக்கிறாங்க. ஞானம், வழிமுறை, இலக்கு. ஞானம் பகவானுடைய தொடர்போட ஞானம் கிடைக்கும். அதே மாதிரி வழிமுறை பகவான் எவ்வாறு அடைவதுன்றது வழிமுறையும் நம்ம ரொம்ப அழகா தெளிவா கொடுத்திருந்தாங்க. இலக்கு பகவானுடைய மீதான அன்புதான் நம்மளுடைய இலக்கா இருக்குன்றதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். 12ல இருந்து 19வது பதம் வரைக்கும் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்குது. அர்ஜுனனை ஏற்றுக்கொள்வது, அர்ஜுனன் சான்றுகள், அர்ஜுனன் ஆர்வம். இப்ப வந்து அர்ஜுனோட ஆர்வத்தை நம்ம பார்க்க போறோம். அர்ஜுனோட ஏற்றுக்கொள்ளுதல் பகவானை பத்தி நிறைய விஷயங்கள்ல சொல்றதை கேட்டுக்கிட்டார். அதே மாதிரி அவர் பகவான் அர்ஜுன் வந்து சான்று கொடுக்கிறார், பகவானை பத்தி பிரார்த்திக்கிறார். நேற்று நம்ம நிறைய விஷயங்கள் நேற்று பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு 4 பதங்கள்ல பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போற 16வது பதத்துல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது அர்ஜுனன் வந்து அவருடைய ஆர்வத்தை சொல்றார், ரொம்ப அழகாக கேட்கிறார் பகவான் கிட்ட. இன்னும் எனக்கு நாலேஜ் வேணும்னு அந்த இது ஞானத்தை கேட்கிறார். அந்த ஆர்வத்தை நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. பகவான் கிருஷ்ணன் எல்லா இடங்களிலும் காணுதல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 20ல இருந்து 42வது பதம் வரைக்கும் பகவானுடைய ஃபுல் வைபவத்தை நம்ம பார்க்க போறோம். அதாவது பகவான் கிருஷ்ணன் வைபவங்கள், பகவான் கிருஷ்ணரின் சாரம், இந்த 2 சாராம்சம் மூலியமாக 20ல இருந்து 42வது பதம் வரைக்கும் நாம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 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 யாராவது படிக்கிறீங்களா? 16வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது 16வது பதம் படிக்கிறீங்களா? हरे कृष्णा प्रभु जी. शेषेण दिव्यात्म विभूतयः याभिर्विभूतिभिर्लोका निमांस्वाप्यधिष्ठसि. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा हरे कृष्णा. இப்ப இந்த இடத்துல வந்து 16வது பதத்துல அர்ஜுனன் வந்து அது கண்டினியூட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அர்ஜுனோட அது பகவானுக்கிட்டே ஆர்வமாக ஒண்ணு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறார். என்ன கேட்கிறார் பாருங்க. எந்த வைபவங்கள் இந்த உலகம் முழுவதும்
தாங்கள் வியாபித்து இருக்கிறீர்களோ தங்களுடைய இந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். இப்ப இதெல்லாம் நாம நல்லா புரிஞ்சுக்கிறோம். யாருக்காக பகவான் கிட்ட கேட்கிறார்? இந்த இதோட சாரம்சம் நம்ம என்ன மாதிரி நமக்கு புரிதல் அடையுது? இதுக்கு யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? இந்த 16வது பதம் இது அவர் என்ன கேட்கிறார் பாருங்க. எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுதும் தாங்கள் வியாபித்து இருக்கிறீர்கள் கேட்கிறார். தங்களுடைய இந்த திவ்யமான வைபவங்கள் தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறார். இப்ப நமக்கு இதுல இருந்து இந்த பதத்துல இருந்து நாம என்ன புரிதல் அடைஞ்சிருக்கிறோம்? நம்ம என்ன மாதிரி நம்ம அந்த அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம்? யாராவது விளக்க முடியுமா? பார்ப்போம். இனி கொஸ்டின் தான், நிறைய கொஸ்டின் தான் கேட்கலாம். தெரிஞ்சவங்க பதில் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் ஃப்ரீயா படிக்கலாம். கொஞ்சம் வைபவங்கள் அப்படின்னா என்ன குருஜி? இப்ப பிரபுஜி வைபவங்கள் சொல்றது பாத்தீங்கன்னா பகவானுடைய அவருடைய லீலை. அதே மாதிரி இப்போ ஒரு இன்னொன்னு சொல்லலாம் பாத்தீங்களேன். நீர்ல உள்ள சுவையா இருக்கிறார். நீர் இருக்கு பாத்தீங்களா, அதுல உள்ள சுவை பகவான். அதே மாதிரி சூரியனோட ஒளி இருக்கு பாத்தீங்களா, அதோட வெப்பமா இருக்கார் பகவான். இது மாதிரி இதெல்லாம் வைபவங்கள் தான் இது. இப்போ நாமோ இந்த பூதல உடல், இந்த பூதலக்குழு உள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா யாருன்னா பகவானுடைய அம்சம். இது மாதிரி இதுதான் வைபவங்கள். அப்போ ஒரு மரத்திலையும் இருக்கிறார், செடியிலையும் இருக்கிறார், கொடியிலையும் இருக்கிறார், நமக்குள்ளேயும் இருக்கிறார், எல்லா இடத்துலயும் இருக்கிறார். அதுதான் அவர் கேட்கிறார் அர்ஜுனன். எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கிறீங்கன்னு கேட்கிறார். இல்ல பிரபுஜி, அப்ப நம்ம கிட்ட இருக்கிற ஜீரண சக்தியும் அவரு தானே? ஆமா, கரெக்ட். அதுதான் ஒரு விளக்கமா கேட்கிறார். அப்போ ஜீரண சக்தி மட்டும் இல்ல, இந்த மூச்சு விடுற பிராணசக்தியும் அவரு தானே? ஏன்னா பிராணசக்தி நாம ஞாபகம் வச்சிருந்தா மூச்சு விடுறோம். அதான் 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 இப்போ சொல்லுங்க. இல்ல, ஒருவேளை நம்ம கிட்டயே நீங்க ஞாபகம் வச்சுன்னு மூச்சு விடுங்கன்னு சொன்னா இங்க இருக்கிற பல பேர் ரொம்ப சீக்கிரமாவே உலகத்தை விட்டு போயிருப்பாங்க. இந்த உடல் நிலை தனக்கு தானே மூச்சு விடுறதுனால நாம எல்லாம் 80 வயசு 90 வயசுன்னு உயிர் வாழ்ந்து நாம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கோமே ஒழிய, இந்த மூச்சு நம்மள கேட்டா விடுறது கண்டிப்பா கிடையாது. யாரு விடுறா? யாரு விடுறா? அத யாரு விடுறா? யாரால் விடப்படுகிறது? ஆமா, இதுதான் வைபவங்கள். இதான வைபவங்கள் பிரபுஜி. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதுதான் அர்ஜுனன் ரொம்ப அழகா தெளிவா கேட்கிறாரு. அவருக்கு இதெல்லாம் இன்னும் பத்தாதுன்னு கேட்கிறாரு. அந்த ஞானத்தோட கேட்கிறார். இதுல என்ன நாம புரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் யாருக்காக கேட்கிறான் அர்ஜுனன்? விவரமா சொல்லுங்க. கேக்குறாரு பிரபுஜி. என்ன மாதாஜி? நமக்காகத்தான் அவர் கேக்குறாரு, நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதான் அர்ஜுனன் முழுமையாக ஒப்புக்கொண்டார். அவர் மற்றவர் நலனுக்காக தான் கேட்கிறார் அவர். ஏன்னா 2 பேருமே நரநாராயணா இருந்தவங்க இல்லைங்களா? நரனா இருந்தவன் அர்ஜுனன், நாராயணனா இருந்தவர் பகவான். சோ அர்ஜுனனுக்கு தெரியும் இல்லைங்களா? அவன் யோகமாயா சக்தியில தான் அவன் இயங்குறான். எல்லாருமே யோகமாயா சக்தியில தான் இயங்குறோம். ஆனா நம்ம பௌதிகத்துல போறதுனால அந்த யோகமாயா சக்தியை நாம உணராம இருக்கோம். யோகமாயா சக்தி பகவானுடைய சக்தி. அது நாம எல்லாமே அந்த சக்தியில தான் அந்த அம்சம் வந்திருக்கு. நாம எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். ஆனா நாம செயல்படுறோமா? இல்ல. மகாமாயா சக்தியில தான், பகரங்க சக்தி மூலியமா தான் நாம இயங்குறோம். அப்போ அதை நாம அதுல இருந்து தவிர்த்து வந்துட்டோம்னா அப்ப நம்ம கண்டிப்பாக பகவானை உணர முடியும். இப்ப பிரபுஜி சொன்ன மாதிரி நாம சுவாசிக்கிற காற்றிலே உணர முடியும். இது 13ஆம் அத்தியாயத்துல பகவான் நம்ம கொடுக்கிறார். அத்தியாயத்துல ரொம்ப அழகா கொடுக்கிறார். பிராணமய்யா கோசா அன்னமய்யா கோசா, சாப்பிடுற உணவுலையும் சொல்றாரு. உணவுலையும் நமக்குள்ள எல்லா கருமகத்தையும் இது பண்றாரு. நம்ம என்னுடைய பிரசாதத்தை சாப்பிடுங்கன்ற. ஏன் அந்த பிரசாதத்தை சாப்பிடணும்? அந்த சாப்பாடு சாப்பிடும் போதே பகவானை உணர முடியும் நம்மளால. சுவாசிக்கிற காற்றிலையும் பகவான் இருக்கார். அது ரொம்ப அழகா இருக்கும். அந்த 13வது அத்தியாயம் ஞான யோகத்துல முதல் அத்தியாயம் அதுதான், ரொம்ப அழகா இருக்கும். சோ அப்போ பகவான் அர்ஜுனன் ஏற்கனவே நரனா இருந்தனால யோகமாயா சக்தி மூலம் இயங்குறதுனால
சில நேரத்துல பகவான் யோகமாய சக்தியில ஒரு பிரபஞ்சத்தையும் படைக்கும் போது ஒரு பிரபஞ்சத்திலையும் அவர் அவதாரம் எடுக்கும்போது யோகமாய சக்தியில் தான் அவதாரம் எடுக்கிறார். எடுத்தாலும் மகாமாயா சக்தியில அவர் சில நேரங்கள்ல மறைக்கப்படுறார். அதுவும் ரொம்ப அழகா தெளிவுபடுது. ஏன்னா ஒரு யசோதா தாய் கிட்ட வந்து அந்த மரிசி வந்து அவர் மறைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பகவான் மாதிரி காட்சி கொடுக்க மாட்டார். சாதாரண குழந்தை மாதிரி தன்னுடைய தாய்க்கு மகன் மாதிரி தான் அந்த இடத்துல நடந்துப்பார். அதுவே பகவான் ஒத்துக்கிறார் அந்த இடத்துல. அந்த இடத்துல சொல்றார். ஏன்னா அந்த சக்தி யோகமாயா சக்தி இருந்து விரிஞ்சு வெளியே வர யோகமாயா சக்தி இருந்து பகவானுடைய சொரூப சக்தி அது. சோ அந்த சக்தியில நாம இயங்குறார். அது யாரு? அர்ஜுனன். நாம எல்லாமே அதுதான். ஆனா நாமோ மகாமாயா சக்தியில் தான் நம்ம இயங்குறோம். மகாமாயா சக்தியில் தான் நம்ம எல்லாருமே, இந்த பிரபஞ்சமே இயங்குது. ஆனா அதை தவிர்க்கணும்ன்றார் பகவான். சரி, அது ரொம்ப டீப்பா போக வேணாம். 16, 17 படிக்கலாம், விவரமா படிக்கலாம். சோ அர்ஜுனன் எதுக்காக முழுமையா ஒப்புக்கொண்டாருன்னு பாத்தீங்கன்னா அவர் யோகமாயா சக்தியில இயங்குறதுனாலதான் தெரியுது. இது யாருக்காக? நம்ம நன்மைக்காக தான் கேட்கிறார். எவ்வாறு? அருவ பிரம்மன் எங்கும் வியாபித்து தன்மை பகவான் அது தனிப்பட்ட நபர் ரூபத்தில் அடங்கி உள்ளதுன்றார். அருவ பிரம்மன் என்ன? கண்ணுக்கு தெரியாம இருக்கிறது தான் அருவ பிரம்மன். அது எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கும். ஆனா பகவான் அது தனிப்பட்ட நபர் ரூபத்தில் அடங்கி உள்ளது. நமக்குள்ளே இருக்கிறார் பகவான். நம்ம எங்க தேடணும் அவசியமே இல்லை, நமக்குள்ளதான் இருக்கிறார். நாம உணர்ந்தாவே போதும், இல்லைங்களா? ரொம்ப அழகாக அர்ஜுனன் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்கார். இப்ப 17 என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. கதம் வித்யாம் அகம் யோகிம் ஸ்வாம் சதா பரிச்சிந்தயன் கேஷு கேஷு சபாவேஷு சிந்தியோ அசி பகவன் மயா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நாம் உம்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப திரும்பவும் பாருங்க, இதே கொஸ்டின் தான். போன ஸ்லோகத்துல கேட்ட கொஸ்டின் தான் இங்கே திரும்ப ஏன் பகவானை பத்தி அத மாதிரி கேட்கிறார்? உன்னத யோகியே கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் கேட்கிறார். அப்போ நாமோ இப்போ அர்ஜுனா வந்து கேட்ட கேள்விக்கு நாம என்ன மாதிரி விளக்கம் கொடுக்க முடியும்? நம்ம அவர் எதுக்காக கேட்கிறார்? நமக்காக தான் கேட்காருன்னு போன ஸ்லோகத்துல நம்ம பார்த்துக்கிட்டோம். ஏன் இந்த மாதிரி கேட்கணும்? ஆமா குருஜி, அவரை எப்போதுமே நினைச்சிட்டு இருக்கணுங்கிறது முடியாத காரியம் இல்ல. எங்கேயாவது நம்ம டைவர்ட் ஆகும்ல. ஓகே ஓகே சரி. அப்போ அதாவது பிரபுஜி இன்னொரு இது வேறு எந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்னு கேக்குறாரு இல்லையா? இப்ப கிருஷ்ணரை மட்டும் இப்ப எப்படி இல்ல, கிருஷ்ணர் தான் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு. நம்ம கிட்ட இருக்கிற கிருஷ்ணர் எல்லார்கிட்டயும் தானே இருக்காரு. கிருஷ்ணருடைய சக்தி தானே எல்லா இடத்துலயுமே நடந்துட்டு இருக்க ஒழிய, இப்போ ஒவ்வொரு உயிரினங்களும் அதுங்களை கேட்டா எல்லாம் அதுங்கெல்லாம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்குங்க கிடையாது. அதுங்கெல்லாம் உயிர் வாழறதுக்கு உண்டான இது யாரு கொடுக்குறா? அதுக்கு உண்டான ஒரு அறிவையும், உடலுக்கு உண்டான அறிவையும், இந்த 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 அறிவு கொடுக்கறது யாரு? நேச்சர் தானே. அது இயற்கை அப்படின்னு சொல்லலாம், இல்ல கிருஷ்ணர் சொல்லலாம். அப்போ வந்து இயற்கையா நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே பகவான் கிருஷ்ணனுடைய உருவங்கள் தானே. பார்க்கறது, கேட்கறது, சொல்றது, பேசுறது, நடக்கிறது, ஓடுறது, சக்சஸ், ஃபெயிலியர் எல்லாம் அவர் தான். வேற என்ன இருக்கு சொல்லுங்க? யாரு சக்சஸ் பண்றா? நாம தான். எப்படி பண்றோம்? அந்த செயல் பண்ணக்கூடிய மூளையை நமக்கு கொடுக்குறாரு. அதுல நம்ம திறமைகள், நமக்கு சுத்துப்பட்டாத கேங் எல்லாம் நம்மளோட முட்டாள் பசங்க இருக்கிறதுனால நாம ஜெயிக்கிறோம். இல்லைன்னா நாம தோத்து போயிடுவோமே. அதுவும் கிரியேட் பண்ற சிச்சுவேஷன் அவரால் தானே. ஆனா அவரு சிச்சுவேஷன் கிரியேட் பண்ணாலும் அதை பண்றதை நாம நினைச்சாலும் ஆக்சுவலா வந்து வேதங்கள்ல வந்து நாம தான் அதை வந்து கிரியேட் பண்றோம்ன்றார். நீங்க வந்து அதாவது நீங்க என்ன மாதிரி செயல்படுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரிதான். இப்போ இயற்கையை அது எப்பவுமே நார்மலாவே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதோட சீற்றம் எப்போ வரணும், எப்போ போகணும் அது கரெக்டா தெரியும். ஆனா நாம தான் வந்து அந்த இயற்கையை வந்து பாழ்படுத்தினால்தான் சீற்றம் அதிகமாகுதுன்றது வேதம் கொடுக்குது. அது மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல நாம செயல்படுறதுனால்தான் இயற்கையே நாம சில நேரத்துல தலைகீழ மாத்திடுவோம். ஆனா அது என்ன பண்ணுது? அதோட
சுபாவத்தை அது காமிச்சு விட்டு போயிட்டே இருக்காது. இப்ப நிறைய இடத்துல இப்போ கேரளால ப்ராப்ளம் வந்தது, நிறைய ஊர்ல ப்ராப்ளம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து நாம செய்யற தப்புனாலதான் அது. அதே மாதிரிதான் நாம என்ன செய்யறோமோ அதுக்கேத்த மாதிரிதான் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். சரி, ஓகே. இப்ப நாம அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போவோம். இப்ப இன்னும் அந்த 20 பதத்துக்கு மேல நம்ம அதிகமா போலாம். இப்ப இங்க என்ன சொல்றாரு பாருங்கன்னா, உன்னத யோகி கிருஷ்ணரை நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனும் கேட்கிறார். இப்போ இது வரைக்கும் ஞானத்தை நீ கொடுத்துட்டீங்க. 9, 10வது அத்தியாயம் வரைக்கும் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க. கர்ம யோகத்திலும், ஞான யோகத்திலையும், பக்தி யோகத்திலையும், ராஜ யோகத்திலையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. 6 தத்துவத்தையும் கொடுத்துருக்கீங்க. நான் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த அறிவதும் எங்கனும் கேட்கிறாரு பாருங்களா. பகவானை வேறு எந்த ரூபங்களையும் உண்மை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னா உண்மை நினைவு கொள்ள முடியும்னு கேட்கிறாரு. இப்ப இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அர்ஜுனன் வந்து அடுத்த பதத்துக்கு அடுத்த அத்தியாயத்துக்கு இப்ப தாவறான். அடுத்த அத்தியாயத்துக்கு இப்பவே தாவறான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த அத்தியாயம் வந்து விராட் ரூபம், விஸ்வரூபம். அந்த விஸ்வரூபத்திற்கு முன்னாடி வைபவங்களை காட்டுங்கன்றான். இது முன்னாடி சொன்னது என்னன்னா, உன்னத யோகியே கிருஷ்ணரே நான் உண்மை இடராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கு முன்னாடி ஒரு போன ஸ்லோகத்திலையும் அதோட கண்டினியூட்டி தான் அது. அப்ப என்னன்னா வைபவங்களை கேட்கிறான் முதல்ல. ஆனாலும் அது பத்தாது எனக்கு. அது எனக்கு பத்தாது. வேறு எந்தெந்த ரூபங்களை உன்னை நினைவு கொள்ள முடியும்னு கேட்கிறான். அப்போ இருக்கிற ரூபத்துல எனக்கு காட்டுன்னு கேட்கிறான். எனக்கு இதெல்லாம் பத்தாது. இந்த வைபவம் கூட எனக்கு பத்தாது. உன்னுடைய ரூபத்தை காட்டுன்னு கேட்கிறான். இவ 11 அத்தியாயம் தான் விராட் ரூபம். அவருடைய விஸ்வரூபத்தை காட்டுன்றான். விஸ்வரூபத்துல காட்டும் போது அப்போ அர்ஜுனனுக்கு காட்டுறான். ஏன் கேட்கிறான் அர்ஜுனன் பகவான் கிட்ட? அதுல இறந்த காலத்தையும் பார்க்க போறான், எதிர்காலத்தையும் பார்க்க போறான், நிகழ்காலத்தையும் பார்க்க போறான். எல்லா தேவர்களையும் எல்லா உயிரும் 84 லட்சம் உயிர் வாழியும் பகவானுக்குள்ள இருக்கிறத பார்க்க போறான். அது இப்பவே அந்த எந்தெந்த உருவங்களையும் உண்மை நினைவு கொள்ள முடியும்னு வேற கேட்கிறான். அந்த இதுல வேற எந்த தேவரை நான் வணங்குறது, எந்த கடவுளை நான் வணங்குறது, எது ஆதி அந்தம் மறைமுகமாக ரொம்ப அழகாக கேட்கலாம். ஆனா இது இந்த மாதிரி ஞானம் எப்படி வரும்? இப்ப பிரபுஜி பேசுறாங்க, மாதாஜி சொல்றாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க, பிரபுஜி விளக்கம் கொடுக்குறாங்க, எல்லாருமே நம்ம விளக்கம் கொடுக்குறோம். நாம பேச முடியாம இருந்தாலும் நாம எல்லாமே அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஞானத்தோட தான் இருக்கிறோம், படிக்கிறோம். இந்த ஞானம் எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க? பகவான் நம்ம அறிவை தூண்டுற, நமக்குள்ள எல்லா விதமான ஞானங்கள் இருக்கு. யாருமே இதுவே கிடையாது, முட்டாளே கிடையாது. எல்லாமே ஞான சுகிதான். ஆனா நாம எல்லாருமே அதை வெளியே யூஸ் பண்ணாம கிடக்கிறோம். அதுவும் ஒரு சயின்ஸ் ஒண்ணு சொல்லுது பாருங்களேன். ஒரு ஆர்டிகல் படிச்சேன் நான். நம்ம இது முன்னாடி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்முடைய பிரெயின் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா யூஸ் பண்றதே கிடையாது. நம்ம 100% நம்ம யூஸ் பண்றது இல்லையா? 110% நம்ம மூளை யூஸ் பண்றது கிடையாது. சராசரி மனிதன் 10%க்குள்ளதான் யூஸ் பண்றான். இந்த டாக்டர் படிச்சவங்க, இன்ஜினியர் படிச்சவங்க, ஒரு சொசைட்டில ஒரு மேல உள்ளவங்க தான் ஒரு 2% எக்ஸ்ட்ரா பண்றாங்க. அதுக்கு மேல உள்ளவங்க பார்த்தா ஒரு சயின்டிஸ்ட், ஒரு பெரிய ஒரு உள்ளவங்க, ஒரு விஞ்ஞானிகள், அந்த பெரிய ஒரு லெவல்ல போறவங்க அதுல இருந்து 1, 2 அப்படி 0.5, 1 அந்த 1% தான் யூஸ் பண்றாங்க. அதே வந்து இந்த ஆன்மீகத்துல இருக்கிறவங்க இந்த சித்தி அடைகிறாங்க, இந்த நம்ம தவம் பண்றாங்க, இந்த உண்மையான நாம என்னன்றதை இப்ப தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஆத்ம ரூபத்துல அவங்க செயல்படுறாங்க. இந்த மாதிரி செயல்பட ஆரம்பிக்கிறாங்க பாத்தீங்களா? பிரம்ம நிலை அடைகிறாங்க பாருங்க. அவங்கதான் 15%க்கு மேல அவங்க யூஸ் பண்றாங்க பிரெயினை. பிரம்ம நிலை அடையும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லாருமே சமமா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப எதுவுமே அவங்க கல்லை கொடுத்தாலும், பொண்ணை கொடுத்தாலும், வைரத்தை கொடுத்தாலும், எதை கொடுத்தாலுமே அவங்க தூக்கி வர வச்சிருவாங்க. சோ அவங்களுடைய நிலை தெரிஞ்சுட்டாங்க. தேவர்களே 35% மேல யூஸ் பண்ண முடியல அவங்களோட பிரெயினை. தேவர்களே. இது நாம சொல்ல, இது வேதம் சொல்லுது. எங்க பிரபுஜி ஒரு ஸ்லோகமே மனப்பாடம், பிரபுஜி இது ஒரு ஸ்லோகமே மனப்பாடம் பண்ண முடியலையே, தடறோமே. எங்க பிரெயின் ஒர்க் பண்ணுது? பண்ண மாட்டேங்குது. அந்த மாதிரி இந்த பிரெயினை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண அவ்வளோ நமக்கு பகவான் கொடுத்திருக்கிறார். அவ்வளவு ஞானம் கொடுத்திருக்காரு நமக்கு. அந்த பிரெயின் 100% நம்மள 100% நீக்கினா நாமெல்லாம் கடவுள் பகவான்ன்றாரு. 50% மேல யூஸ் பண்ணாவே நம்ம மறைஞ்சிருவோமா? கண்ணுக்கே தெரிய மாட்டோமா? இது வேதம் சொல்லுது. யார் ஒருவன் 50% மூளை யூஸ் பண்றானோ அவன் மறைஞ்சிருவான். யார் கண்ணுக்கு தெரிய மாட்டான்.
இது வேதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா சயின்ஸ் ஒரு ஆர்டிக்கல்ல படிக்கும் போது அவன் 35% மேல யாருமே ஒருத்தராலையும் கிடையாதுன்றான். மூளை யூஸ் பண்ணது கிடையாதுன்றான். சோ அந்த மாதிரி நாம எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா இருக்கிறார். நமக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. ஞானம் கொடுத்துருக்காரு. அந்த ஞானத்தை அர்ஜுனன் நம்மளை எல்லாம் தூண்டி விடுறான். அர்ஜுனன் சூப்பரா ரொம்ப அழகா கேட்கிறான். அவன் எப்படி வரும் அந்த ஞானம்? நம்ம எல்லாருமே பகவான் உணர்வோட இந்த பகவத்கீதை படிக்கிறனால்தான் அந்த ஞானம் நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? அதிக அறிவு என்றால் பகவான் கிருஷ்ணன் அதிகம் ஆழ்ந்து விடுதல் நமக்கு இது. நம்ம பகவான் நம்ம ரொம்ப ஞானம் அடைஞ்சோம்னு வச்சுங்களேன், நாம என்ன பண்ணுவோம்? ஆன்மீக ஞானம் அடைஞ்ச நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவோம்? பகவான் கிட்ட தான் சரணாகதி அடைவோம். அவரே தான் சதா நேரமே உட்கார்ந்தா எழுந்தா ஓடனா படுத்தா தூங்கினா எல்லா இடத்துலயுமே பகவான் நினைப்போம் இல்லைங்களா? அப்ப அது சுத்த சத்துவத்துல போயிடுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம 18வது பதம் என்ன சொல்றாரு பார்ப்போம். இதே அர்ஜுனன் என்ன கேட்கிறாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18வது பதம். விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்த்தன பூயः கதய திருப்திர்ஹி ஹிரண்வதோ நாஸ்தி மே அமிர்தம். ஜனார்த்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுது உமது வார்த்தையின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல கடைசியா கேட்கிறார். 18வது பதத்துல அர்ஜுனன் கேட்கிறார், ஜனார்த்தனனே, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறுகின்றார். யோக சக்தி. இப்ப இன்னொரு பாயிண்ட் வைக்கிறாரு பாருங்க. ஒண்ணு அழகா வைபவங்களை கேட்டார். உன்னை எந்த ரூபத்துல நான் அங்க நினைவு கொள்ள முடியும்னு கேட்கிறார். வைபவம் கேட்டார். எந்த ரூபத்துல உங்களை இப்ப நான் நினைவு வச்சுக்க முடியும்னு கேட்கிறார். பக்தி கொடுக்க முடியும்னு கேட்கிறார். இப்ப யோக சக்தியை பற்றி கேட்கிறார். ஏன்னா யோக சக்தின்றது யோகமாயா சக்தி மூலியமா தான் பகவான் இயங்குறான்றத அர்ஜுனன் ரொம்ப அழகா நமக்கு தெளிவுபடுத்துறார். அப்ப அந்த யோகமாயா சக்தின்றது மகாமாயா சக்தியோட அது உயர்ந்த ஸ்தானம். அது பகவானுடைய யோகமாயா சக்தி. அப்ப அந்த யோகமாயா சக்தி ஒரு வைபவமும் சரி, ஒரு லீலையும் சரி, அதில் தான் பகவான் அவதாரமே கொடுக்கிறார். யோகமாயா சக்தி மூலியமா தான். அதை விவரமாக கூறுன்னு கேட்கலாம். இதெல்லாம் நம்ம 3வது 4வது லெவல்ல போனதான் விவரமா படிக்க முடியும். இப்ப யோகமாயா சக்தின்றது 3 விதமா. இப்ப நம்ம திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை கிளாஸ்ல இருந்தப்ப யாராவது இருந்தாங்கன்னா அது தெரிஞ்சிருக்கும் அவங்க. பகவான் 3 விதமான சக்தியை பகவான் அதுல கொடுக்குறாரு. சாந்தன சக்தி மூலியமாக பகவான் வைபவத்தை யோகமாயா சக்தியில இயங்குறான்றது, அது அலாதினி சக்தியிலையும் பகவான் எப்படி இயங்குறான்றதையும் நாம அதுல படிச்சோம். அது இன்னும் விவரமா என்ன கூறுன்றான். உம்மை பற்றி கேட்பது நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை என்றான். ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகள் அமுதத்தையும் நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன் என்றான். பகவானுடைய வைபவம், அவருடைய லீலை, இந்த புராணங்கள் படிக்க படிக்க நமக்கு ஒரே ஆனந்தமா தான் இருக்கும் இல்லைங்களா? நேத்தோட ஒரு ஸ்டோரி நம்ம படிச்சோம் இல்லைங்களா? ரொம்ப அழகான ஸ்டோரி அது. அது இப்ப கேட்க கேட்க பாருங்க. அந்த மாதிரி பகவானுடைய நிறைய லீலைகள் இருக்கு. நம்மள அதே மாதிரி நம்ம அழ வச்சே பண்ணுவார். நம்மள ரொம்ப அழ வைப்பார். நம்மள அது தாங்குற சக்தி நமக்கு இருக்கான்றதை பரிசோதிக்கிறார். அதுல அர்ஜுனனை மாதிரி அர்ஜுனன் எப்படிலாம் சோதனை பண்ணாரு அவர். சோ அது மாதிரி நம்மளுக்கு எல்லா விதமான சோதனையும் கொடுக்கிறார். ஆனா சோதனை கொடுத்து விருப்பமான சோதனை தான் கொடுக்குறாரு. நமக்கு என்ன நடக்கும், இவர் என்ன அதுல மீண்டு வருவான்றதை நம்ம தெரிஞ்சுதான் அவர் கொடுக்குறாரு. அதை நம்ம எப்படி பார்க்கணும், இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம அதுல புரிஞ்சுக்கலாம். இப்ப யோகமாயா சக்தியை பத்தி கேட்கிறார். யோக சக்தியை பற்றி தயவு செய்து கூறுன்றார். இல்ல ஸ்ரீமத் பாகவத்துல 1வது காண்டத்துல 1வது அத்தியாயத்துல 19வது பாதத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. அவர் என்ன கேட்கிறார் பாருங்க. கிருஷ்ணரை பற்றி கேட்பது அர்ஜுனன் அவரோடு இருக்கிறான். அதிலும் குறிப்பாக எங்கும் நிறைந்த பரமபுருஷர் அவர் எவ்வாறு இருக்கிறார் என்பதை பற்றி தான் அவன் கேட்கிறான். எல்லா இடத்துலயும் வைபவத்தை முதல்ல கேட்டான். எல்லா இடத்துலயும் இருக்காருன்றது வைபவம். அது
எந்த ரூபத்துல உங்களை நான் நினைவு கொள்ள முடியும்னு கேட்கிறான். அது விராட் ரூபத்தை. எவ்வளவு பெரிய ஆசை பாருங்க, பேராசை அது. இப்ப யோக அது அவர் அடிமடியிலே கை வைக்கிறான். யோகமாய சக்தியை பத்தி கேட்கிறான். ஏன் அதுக்காக கேட்கிறான்? இந்த அமிர்தத்தை சுவைக்கதான். பகவானுடைய சக்தியை தெரிஞ்சுக்க போது நாம அந்த சக்தியை தெரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி நாம இன்னும் மேன்மை அடைய முடியுமோ அதுதான் நம்ம கேட்கிறோம் அர்ஜுனன். இல்லைங்களா? இப்ப 19ல பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறார் பதில். அது என்ன மாதிரி கொடுக்குறாரு பாப்போமா? விவரமாக சொல்லுன்றான். அந்த சொல்லுங்க. இப்ப நம்ம படிச்சோம் இல்லைங்களா? கேட்டுக்கிட்டே இருக்கான் பகவானு கிட்ட. அதை கேட்க திகட்டுவதே இல்லைன்றான். இப்ப பகவான் என்ன காட்சி கொடுக்க போறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 20வது பதத்துல இருந்து 19ல இருந்து 19 படிச்சேன் இல்லைங்களே. 19 இதை படிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஹந்த தே கதயிஷ்யாமி திவ்யாஹ்யாத்ம விபூதயः பிராத்தான்யத குரு ஸ்ரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஸ்ய மே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பகவான் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். 19ல இருந்து 22வது பதம் வரைக்கும் அவர் வைபவத்தை காட்ட போறன்றத இங்க நம்ம சொல்லி கூட்டிட்டு காமிக்கிறார். இந்த பதத்துல புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற போகிறேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ இதே பகவத்கீதையில 20ல இருந்து 42 பதம் வரைக்கும் கொடுக்க போற ஞானம் கடல்ல ஒரு சின்ன கடுகு சைஸ் தான் நம்ம பார்க்க போறோம். கடல்ல ஒரு கடுகு போட்டா என்ன சைஸ் இருக்குமோ அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பகவானுடைய வைபவத்தை ஒரு பகுதி தான் சொல்றார். இன்னும் நிறைய இருக்கு. அது எல்லையற்றவை. பகவானுடைய வைபவம் எல்லையற்றவை. இப்ப எல்லாமே சொல்லி பாருங்களேன். இப்ப பகவானுடைய அவதாரங்கள் சொல்லி பாருங்க. எல்லாம் சொல்லுவாங்க, எடுத்தோன்னே தச அவதாரம் சொல்லுவாங்க. அதே வேதங்கள் பாத்தீங்கன்னா பலவிதமான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அவதாரங்கள் கொடுத்திருக்கு வேதம் சொல்லுது. யாராவது சொல்ல முடியுமா அத மாதிரி? அது என்னன்னு நீங்க ஏதாவது ஒரு உங்க ஞானத்துக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லுங்க. ஏன் வேதங்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க? லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அவதாரங்கள் பகவான் கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க. யாராவது பதில் கொடுக்க முடியுமா? நிறைய யுகத்துல நிறைய அநியாயங்கள்லாம் நடக்கும்போது அந்த மாதிரி எல்லாம் எடுத்திருப்பாரு. மாதாஜி சவுண்ட் கேட்கல. சவுண்டே கேட்கலையா? சுத்தமா கேட்கல. லைட்டா 100ல 1 பங்கு கூட கேட்கல. ஐயோ, நான் என்னதான் பண்ணட்டும்? என் போன் அப்படி சொல்லாதீங்க. சரி, மெசேஜ் போடுங்க. வேற யாராவது சொல்ல முடியுமா? கலியுகமே ஏகப்பட்ட வருஷம் ஆயிருக்கு. அப்போ ஒவ்வொரு கிட்டத்தட்ட 4000 5000 வருஷம் ஆகுது. ஒவ்வொரு 1000 வருஷங்களுக்கும் ஒரு 10 அவதாரம் எடுத்தா கூட வந்துருமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலியுகத்துல ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது இல்ல? அப்ப அவர் அவதாரம் எடுத்துத்தானே ஆகணும். இல்ல, நீங்க பேசுறது எனக்கு சரியா கேட்கல மாதாஜி. நீங்க பேசுறது எனக்கு கேட்கல. குருஜி, சொல்லுங்க மாதாஜி. குருஜி, தசாவதாரம் மட்டும்தான் எனக்கு தெரியுது. ஓகே ஓகே. ஆனா வேதம் அப்படி சொல்லலையே மாதாஜி. இல்ல, பகவான் தசாவதாரத்துல காமிக்கிறார்ல சினிமா எல்லாம் அவதாரம் எடுக்கிறத. அதுதான் தெரியும். அதுதான் வேதம் அது மாதிரி சொல்லலன்னு சொல்றேன். வேதம் நிறைய லட்சக்கணக்கான அவதாரம். அது ஸ்ரீமத் பாகவதம் லட்சக்கணக்கான அவதாரம் கொடுக்குதுன்ற. அப்ப என்ன அவதாரம் அதெல்லாம்? அவதாரம் முக்கியமானது அந்த 10 இருக்குமா பிரபுஜி? ஏன் குருஜி, அவதாரம்ங்கிறது ஒருத்தர் பக்தனை கஷ்டப்படுத்தும் போது அவதாரம் எடுக்கிறது தானே அவதாரம்ங்கிறது. அதுதான் கரெக்ட் தான். சரி, ஓகே, ஓரளவு கிட்ட வந்துட்டீங்க. சொல்லுங்க, இன்னும் வேற என்ன சொல்றீங்களா? வேற ஏதாவது சொல்ல வந்தீங்க?
ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. நான் இப்ப கேக்குதா? இப்ப சொல்லுங்க. இப்ப கலியுகம்ன்றது கிட்டத்தட்ட 5000 வருஷம் ஆகுது இல்லையா? கலியுகத்துல ஏகப்பட்ட குளறுபடி நடக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும்போதே அவர் ஒவ்வொரு தடவையும் அந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்குன்னே வர்றாங்கல்ல. இப்ப நம்ம யுகத்திலேயே இப்ப நம்ம வாழ்ற இதுலயே எடுத்துக்கிட்டோம்னா காந்திஜி வந்தாரு. அவரை கூட ஒரு அவதாரம் சொல்லலாம். ஏன்னா இந்தியா எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு, எவ்வளவு கொடுமைப்பட்டுச்சு ஆங்கிலேயர்கள்னால. அப்போ அதெல்லாம் கூட நம்ம அவதாரம்னு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி எத்தனையோ இருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேற யாராவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ரெண்டு மூணு மாதாஜி தான் பேசுனாங்க. சரி, ஓகே. அவதாரம் சொல்லும் போது பிரபுஜி அவதார புருஷர்களை அனுப்புறாரு பிரபுஜி. அதாவது ஒரு இடத்துல குழப்பம் நடக்கும்போது அரசர் வந்து சேனாதிபதிகளை அனுப்பி அதை கண்ட்ரோல் பண்றாரு. அது மாதிரி பகவான் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு தானும் அவதாரம் எடுக்கிறாரு. ஆனா அவதார புருஷர்களையும் அவரே ஸ்தாபிக்கிறாரு. இப்ப ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, இப்ப நமக்கு இந்த இவ்வளவு கஷ்டத்துல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு சைதன்ய பிரபு தரும், அவரும் அவதாரம்னு சொல்லிக்கலாம். அவர் அம்சங்க ஒரு பகவான். அதாவது பகவானுடைய அதாவது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அவர் இந்த யுகத்துல இந்த இடத்துல அவதாரம் கொடுக்க போறான்றது அது புராணங்கள்ல, அதாவது கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்குங்க. அது பகவான் சைத்தன்யர், பகவான் அவர் அதாவது எப்படி சொல்ல வருதுன்னா, அவரு தாயாரும் பகவானும் வந்து உள்ள அவதாரம். அது மாத்திரம் இல்ல. இப்ப என்ன சொல்ல போறீங்கன்னு வச்சுங்களேன். இப்ப நான் என்ன சொல்ல, நீங்க அது இன்னும் அது இந்த இடத்துல வரல. நீங்க இப்ப தேவர்கள் எல்லாம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். தேவர்கள் எல்லாமே வந்து பகவானுடைய அவதாரங்கள் தான். நாம எல்லாருமே பகவானுடைய அம்சம் தான். வேதம் நாம எல்லாருமே பகவானுடைய அம்சம் தான் சொல்லுது. அப்ப 33 கோடி தேவர்கள் சொல்றாங்களே, அப்ப எல்லாருமே அவதாரங்கள் தானா? எல்லாமே அவர் தான் மாதாஜி. எல்லாமே அவர் தான், பகவான் தான். அவர் தான் ஆதி அந்தம். அவருடைய அங்கம் தான் எல்லாருமே. அவர்தான் லட்சக்கணக்கான அவதாரங்கள், கோடிக்கணக்கான அவதாரங்கள் எடுக்கிறார் பகவான். அப்ப நமக்கு தெரிஞ்சே 33 கோடி தேவர்களும் அவதாரம் எடுத்தாங்கன்னா அது மட்டும்தான் தெரியும். எதுக்கு நான் கேட்கறேன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வைபவத்துல வரும் பாருங்க, பகவானுடைய வைபவம் சொல்ல போறாரு பாருங்க. அதான் சொல்றாரு, அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன், ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவென்றால் 84 லட்சம் உயிர் வாழிய பகவானுடைய அங்கம் தான். 84 லட்சம் உயிர் வாழிய பகவானுடைய அங்கம் தான். ஆனா நான் குறிப்பிட்டதை மாத்திரம் உனக்கு கொடுக்க போறேன். அப்பெல்லாம் நான் யார்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்பன்னா நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து எல்லா இடத்துலயும் எல்லா உயிர் வாழியிலும் தாவர ஜங்கம எல்லாத்துலயும் நான் தான் இருக்கேன். அப்போ அது எல்லாமே அவதாரமா எடுத்துப்போ அப்படின்னு தானே சொல்றாரு. அப்போ பாருங்க ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லா படிக்கப்போ தெரியும். எனது வைபவங்கள் எல்லையற்றவை என்றார். எனது வைபவங்கள், பகவானுடைய வைபவங்கள் எல்லையற்றவை. அப்போ என்ன சொல்றாரு பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, ஜீவாத்மாவின் புலன்கள் எல்லைக்கு உட்பட்டவை. ஜீவாத்மாவுடைய புலன்கள் எல்லைக்கு உட்பட்டவை. இந்த 84 லட்சம் ஜீவாத்மாக்களுக்கு வந்து, ஹரே கிருஷ்ணா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடத்துல வந்திருக்கிறோம். கொஞ்சம் சவுண்ட் எல்லாம் வால்யூம் எல்லாம் குறைச்சிங்க, தேவை நம்ம படிக்கலாம். அதாவது ஜீவாத்மாவுடைய புலன்கள் எல்லைக்கு உட்பட்டவைதான். நம்மளுடைய எல்லா வித ஜீவாத்மாக்களும் ஒரு எல்லைக்கு உட்பட்டவைதான். அப்போ பகவான் கிருஷ்ணனுடைய செயல்கள் முழுமையாக புரிந்து கொள்ள இவை அனுமதிப்பதில்லை. ஏன்னா நாமும் யோகமாயா சக்தியில இயங்காம மகாமாயா சக்தியில, அதாவது இந்த பகரங்க சக்தி, அதாவது வெளிப்புற சக்தி, பகவானுடைய வெளிப்புற சக்தியை தான் நாமும் இயங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த புலன்களையும் இந்த உடல் சார்ந்து, இந்த புலன்களை சார்ந்து, இந்த புலனிச்சைகளை சார்ந்து நாமும் இயங்கிக் கொண்டிருக்கிறனால்தான் பகவானுடைய செயல்களை நாம முழுமையாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. அது அனுமதிப்பதில்லை. யாரு? மகாமாயா சக்தி. இந்த சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், இந்த மூணுமே வந்து மகாமாயா சக்தியில தான் இயங்குது.
அது நம்மள வந்து பகவானுடைய லீலையும் அவருடைய வைபவத்தையும் அவருடைய செயலையும் நாம முழுமையாக தெரிஞ்சு கொள்ள முடியல. அப்ப நாம எல்லாம் எங்க இருக்கோம் பாருங்க, நாம எல்லாம் ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான் நாம. சரி, இப்ப நாம 20ல பகவான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அகம் ஆத்மா குடாகேஷ சர்வபூதாசயஸ்திதः அகம் ஆதிஷ்ச மத்யம் ச பூதானாம் அந்த ஏவ ச. அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லோகத்துல அகாத்மா குடகேசான்னு சொல்றாரு. குடகேசான்னு சொல்லப்படுது என்னன்னு உங்களுக்கு யாராவது புரியுமா? குடகேசன் யாராவது தெரியுமா என்னன்ட்டு? தூங்க மாட்டார் அர்ஜுனன், தூங்க மாட்டார்ல, உறக்கத்தை வென்றவன். அந்த 2வது அத்தியாயத்துல கொஸ்டின் வரும், குவிஸ் கொஸ்டின். குடாகேஷன் என்ன அர்த்தம்னு. உறக்கத்தை வென்றவன், அதாவது உறக்கம் என்னும் இருளை வென்றவன். அதாவது உறக்கம் என்னும் இருளை வென்றவன் தான் வந்து குடகேசான்னு சொல்லப்படுறாங்க இல்லைங்களா? அர்ஜுனனை ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். அர்ஜுனா, எல்லா உயிரும் இதயங்களை விட்டு இருக்கும் பரமாத்மா நானே. எல்லா உயிரும் ஆரம்பம் நடுவும் இறுதியும் நானே என்றார். அது மக தத்துவத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறாங்க. மக தத்துவத்துல எல்லாம் வந்து 6 விதமான தத்துவத்துல மக தத்துவத்துல ரொம்ப அழகா தத்துவத்துல நம்ம படிக்கணும்னா நம்ம லெவல் 3ல வரும்போது ரொம்ப அழகா படிக்கலாம் அதை பத்தி இல்லைங்களா? இப்ப 3 விதமான விஷ்ணுவா நமக்கு காட்சி கொடுக்கிறார். இப்ப காரண உதய சாய் விஷ்ணுவா கீழே இருக்கிறார், தனிமையில இருக்கிறார், கீழே படுத்துட்டு இருக்கார், யாருமே இருக்க மாட்டாங்க. காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்கார். கார்போக உதய சாய் விஷ்ணுவா, ராதை விஷ்ணு தனியா, இவரு பரமாத்மா ரூபத்துல எல்லாருடைய இதயத்திலும் மீட்டு இருப்பவர் யார்? இந்த ரூபத்துல முதல் படத்துல உள்ளவர் தான் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறார். கையில ஒரு பக்கம் சங்கு இருக்கும், ஒரு பக்கம் கதம் இருக்கும், ஒரு பக்கம் தாமரை இருக்கும், ஒரு பக்கம் சங்கு. இந்த மாதிரி ஒரு ரூபத்துலதான் பகவான் காட்சி கொடுத்துட்டு இருப்பார். எல்லாருடைய இதயத்திலையும் 84 லட்சம் உயிர் வாழ் இதயத்திலும் இருக்கிறார். கார்போக உதய சாய் விஷ்ணு ஒரு அண்டத்துக்குள்ளேயும் இருக்கிறார், ஒரு அண்டத்தை பராமரிக்கிறார், ஒரு உயிர்வாழியும் உண்டாக்குகிறார். காரண உதய சாய் ஒரு அண்டத்தையும் உருவாக்குறார். ஒரு அண்டத்தையும் கார்போக உதய சாய் காரண உதய சாய் விஷ்ணுவா இருந்து. சரி, இப்ப நாம 21:39வது பதம் அவருடைய விபூதி யோகத்தை நம்ம பார்க்க போறோம். அத வைபவம், விபூதிகளையும் எல்லையற்ற வைபவங்களையும் இப்ப நாம பார்க்க போறோம். 21ல இருந்து 39வது பதம் வரைக்கும் என்னென்ன விபூதி யோகம்ன்றத ரொம்ப அழகா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 21வது பதம் மாதாஜி. ஆதித்யானாம் ஹம் விஷ்ணு ஜோதிஷாம் ரவி அம்சுமாம் மரீசிர் மருதா அஸ்மே நக்ஷத்ராணாம் அகம் சசி. ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருத்துகளில் நான் மரீசி, நட்சத்திரங்களில் நான் நிலவு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் நம்ம பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பகவானுடைய விபூதியும் அவருடைய வைபவத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆதித்யர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆதித்யர்கள் நான் விஷ்ணு அப்படின்றாங்க. ஆதித்யர்கள் எத்தனை ஆதித்யர் இருக்காங்க? ஞாபகம் இருக்கா? யாருக்கா தெரியுமா? ஆதித்யர்கள்ல யாரு குருஜி? ஹரே கிருஷ்ணா. அதுதான் கேட்டேன். ஆதித்யனும் சூரியன் அப்படின்னு. சூரியன். சரி, வேற யாராவது சொல்ல முடியுமா? ஆதித்யர்கள் தெரியல. சரி, ஓகே. நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கலாமா இதுக்காக? ஓகேன்னா சொல்லுங்க, வைக்கலாம். டைம் சொல்லுங்க. ஓகே குருஜி. இதே டைம் தான். ஓகே. 8 o'clock. எல்லாருமே 8 o'clock வரீங்களா? வரோம் பிரபுஜி. வரோம் குருஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஆதித்யர்கள் யாருன்றத நீங்க நாளைக்கு எனக்கு சொல்லணும்.
எத்தனை ஆதித்தர் இருக்காங்கன்ட்டு. இதுல ஒரு ஆதித்தரை பத்தி நான் விளக்கமா சொல்றேன். யாரோ சொல்ல வந்தாங்க. சூரிய குடும்பமா குருஜி? இல்ல நான் சொல்ல மாட்டேன். நான் ஒரு ஆதித்தரை பத்தி சொல்றேன். ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி தான் அது. என்னன்னு பாத்தீங்கன்னா, துருவன் ஒரு ஆதித்யமா? இருங்க அது இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. அதெல்லாம் இல்லையா? இல்ல. ஒரு காட்டுல ஒரு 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 வனம், அந்த வனத்துல நந்தவனம் இந்த மாதிரி ஒரு வனத்துல ஒரு ஞானி வந்து தவம் இருக்கார். மகண்டீஸ்வரன் சொல்லிட்டு ஒரு ஞானி தவம் இருக்கிறார். அந்த ஞானி தவம் இருக்கும்போது அந்த ஊரு காவலாளிங்க தெரத்திக்கிட்டு வராங்க. ஒரு திருடனை தெரத்திக்கிட்டு வராங்க. 2 திருடனுங்க அதாவது தப்பு பண்ணிட்டாங்க. அந்த ஜுவல்ஸ் எல்லாம் தூக்கின்னு ஓடியாடுறாங்க. ஓடியாந்த உடனே இந்த ஞானி வந்து மகண்ட ஞானி வந்து உள்ள குடியில இருக்கிறார். அது குடியில இருக்கும்போது அவரு தியானத்துல இருக்கும்போது உள்ள பூந்துடுறான் அந்த 2 திருடனும். பூந்தது இல்லாம அவர் உட்கார்ந்து இருக்க பக்கத்துல ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி தான். அந்த பாக்ஸுக்குள்ளார அந்த ஜுவல்ஸை வச்சுட்டு அவங்க போய் ஒரு சைட்ல போய் மறைஞ்சிடுறாங்க. ஆனா காவலாளிகள் உள்ள வரும்போது இவங்க உள்ள வர்றத அந்த காவலாளிகள் பார்த்துட்டாங்க. அந்த ஊர் காவலாளிகள், நாட்டோட காவலாளிகள் பார்த்த உடனே இந்த குடிலுக்குள்ளதான் போனாங்க 2 பேருமே சொல்லிட்டு உள்ள போய் தேடுறாங்க. அந்த 4-5 காவலாளிகள் உள்ள போய் சர்ச் பண்றாங்க. சர்ச் பண்ண அந்த ஞானி அப்பவும் தெரியல, அவர் பாட்டு தவம் இருக்காரு. அவர் நவகுலத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அவரோட பாக்ஸ், அவர் பின்னாடி முதுகு பின்னாடி ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸ்ல ஜுவல்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களையும் பிடிச்சிட்டாங்க. அந்த காவலாளிங்க அவங்க 2 பேரையும் பிடிச்சாச்சு. பிடிச்சது மாத்திரம் இல்லாம இவரையும் பிடிச்சிட்டு போறாங்க, இந்த ஞானியும் சேர்த்து. அவர் அப்படியே அசந்து பாக்குறாரு, என்னடா இவனுங்க இப்ப பிடிச்சி இழுத்து போறானுங்க சொல்லிட்டு அவரும் ஒண்ணும் சொல்லல. சரி ஏதோ ஒண்ணு நடக்குது, சரி அப்படின்னு. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, திருடனை பிடிச்சி இழுத்து போகும்போது ஏன் இங்க வந்தீங்கன்னு அது ஒரு தவறான ஒரு தப்பான ஒரு மெசேஜ் கொடுத்துட்டானுங்க. அது கேட்ட உடனே இவங்க காவலாளிங்க இவரையும் சேர்த்து தூக்கி போறாங்க ராஜ்யத்துக்கு. அங்க போய் ராஜா கிட்ட முன்ன நிக்க வச்சுட்டு, இவர் யாருப்பா அப்படின்னு. இவர் தான் இவருக்கு தலைவன், இவர் 2 பேருக்கும் தலைவன் இவர் தான் அப்படின்னு ஒரு காவலாளி தெரியாம தவறுதலா ஒரு பொய் சொல்லிட்டான். தவறுதலா சொல்லிட்டான். சொன்னது மாத்திரம் இல்லாம உடனே ராஜா டென்ஷன் ஆயிடுறாரு. ஒரு தவக்கோலத்துல இருக்கிற ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு இவரையும் சேர்த்து சிறைச்சேதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள தூக்கி போட்டுறாங்க. ஆனா அப்போ அந்த ஞானி வந்து எதுவுமே சொல்ல. அவர் ஒரு முக்கியமான ஒரு மகரிஷி. அவர் மகண்ட மகரிஷின்னு சொல்லுவாங்க. முக்கியமான மகரிஷி அவர். அவரை பிடிச்சி உள்ள போட்ட உடனே அவங்க போன சிஷியமார்கள்லாம் வந்து இவர் ஜெயில கிடக்கிறார். காட்டுக்கு போன சிஷியமார்கள் அவருடைய ஈக்குவலாண்ட உள்ள பிரம்ம ரிஷிகள், ராஜ ரிஷிகள்லாம் வராங்க. வந்து பாக்குறாங்க, ஆளை காணும். கமண்ட ரிஷி காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. அப்ப உடனே அவங்க எல்லாமே அந்த ஞான கண்ணோட பாக்குறாங்க. பார்த்தா அவரு ஜெயில இருக்கிறார். உடனே எல்லாமே அங்க போறாங்க, அரண்மனைக்கு போறாங்க. போயிட்டு அங்க போய் ராஜா கிட்ட போய் வம்பு எடுக்கிறாங்க. ஏண்டா இந்த மாதிரி யாரு இருந்து தெரியாம நீ தூக்கி ஜெயில போட்டுருவியா? அவர் எவ்வளவு பெரிய ஆளு. ஒரு காமதேனுவையே ஒரு கட்டி காப்பாத்துற அளவுக்கு அவருக்கு திறமையான ஆள் அவரு. அடுத்த காமதேனு அவர் தாண்டா காப்பாத்த, அவர் கண்ட்ரோல் தாண்டா வரப்போகுது. ஒரு காமதேனுவே வச்சு பண்றவரு அவ்வளவு பெரிய மகரிஷி அவரை தூக்கி ஒரு ஜெயில போட்டிருக்கீங்க, அறிவியான்னு அவருக்கு கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா அங்க வந்த ரிஷிகள்லாம் பார்த்தோன்னே அவருக்கு மகாராஜா ஒரு சித்தரசன் தான். அவர் பார்த்து பயந்துட்டாரு. பயந்துட்டு அவரே ஓடுறாரு சிறைச்சாலைக்கு. ஓடி போய், ஐயா சாமி நீ ஏன் சொல்லவே இல்லை, நீ யாருன்னு சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு. அவர் உடனே மௌனமாவே இருக்கிறார். மௌனமாவே இருந்துட்டு எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உடனே நேரா போறார், காலங்கிட்ட போறார். காலங்கிட்ட போய் கேக்குறார், அடே காலா, நான் என்னடா பாவம் பண்ணேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு சித்திரவாதை கொடுத்த அப்படின்னு காலங்கிட்ட கேக்குறார். காலம் சொல்றான், அறிந்தும் அறியாத பருவத்துல நீ இருக்கும்போது ஊசிகோல், அதாவது எழுத்துக்கோளில வச்சு ஒரு புழுவை நீ சித்திரவதை பண்ண. ஒரு புழுவை நீ சித்திரவதை பண்ணதுனாலதான் இன்னைக்கு இந்த பாவத்தை நீ அனுபவிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காலம் சொல்றான். ஏய், நான் அறிந்தும் அறியாத வயசுல அந்த தவறு செஞ்சதுக்காக என்னை இப்படி ஒரு தண்டனை கொடுத்தியே அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு சாபம் விட்டுறாரு. யாரு? காலனுக்கே சாபம் கொடுக்கிறார் அகண்டீஸ்வரர். என்ன சாபம் கொடுக்க தெரியுமா? நீ மனிதனாக பிறப்பா என்றார். அப்புறம் உடனே எல்லாருமே பிரம்மா, விஷ்ணு எல்லாருமே வந்துட்டாங்க, சிவபெருமன் எல்லாம் வந்துட்டாங்க. வந்து கேக்குறாங்க,
ஐயா காலனை பூச்சி இது மாதிரி ஒரு சாபத்தை கொடுத்துட்டீங்களே, இப்ப இந்த பிரபஞ்சத்தையுமே சம்மித்து போமே, ஏன் இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தீங்க அப்படின்னு. சரி, என்னுடைய பக்தன் அவன் கொடுத்த வரம் பழிச்சே ஆகணும். அதனால நீ திருப்பி மனிதனாக போய் பிறந்து வா, அவருடைய சாபத்தை நிறைவேற்றிட்டு வா அப்படின்னு காலம் நடக்குறாங்க. அப்போ உடனே அவன் சொல்றாங்க, எல்லாரும் கலந்து பேசுறாங்க. அப்போ இந்த காலன் போயிட்டாருன்னா இந்த இதை யார் இந்த யமலோகத்தை யார் காக்கிறது? அப்பதான் 12வது ஆதித்யர் புத்திரர் அதுல உட்கார்றாரு. அவர் வர வரைக்கும் அந்த மனிதனாக பிறந்தவர் யாருன்னு தெரியுமா? மனிதனாக உருவெடுக்கிறார். இதே மகாபாரதத்துல உருவெடுத்திருக்கிறார். உருவமாக அவதாரம் கொடுத்திருக்கிறார். விதுரர் பிரபுஜி. அரேபோ ஏன் சொல்ல வரேன்னா, ஆதித்யர் சாதாரணப்பட்டவங்க இல்ல. அதுதான் சொல்ல வந்தேன். நீங்க நாளைக்கு அவரை பார்த்துட்டு சொல்லுங்க யாருன்னு. ஓகேங்களா? சோ இது மாதிரி ஆதித்யர் இருக்காங்க. இப்ப வாயில வந்துச்சு தெரியாம வர பார்த்தது மறைச்சிட்டேன். நாளைக்கு சொல்லுங்க அந்த எத்தனை ஆதித்யர் இருக்கான்னு. அதுவும் நானே விஷ்ணு அப்படின்றார். ஆதித்யர்களும் நான் விஷ்ணுன்றார். இப்ப பாருங்க, இனி ஆதித்யர் இருக்கா, அதுவும் நான் தான்றார். ஜோதிகளை பிரகாசிக்க சூரியன் நான் தான்றார். இப்ப சூரியனை பத்தி வருவோம். நமக்கு எல்லாம் தெரிஞ்ச எத்தனை சூரியன் நமக்கு இருக்கு? நமக்கு தெரிஞ்ச சூரியன் எத்தனை சூரியன் நமக்கு தெரியுது? உங்க ஞான கண்ணால சொல்லுங்க. நீங்க பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கீங்க, வேதங்களை சில பேர் படிச்சிருப்பீங்க, உபநேசங்களை படிச்சிருப்பீங்க, புராணங்கள்ல படிச்சிருப்பீங்க. எத்தனை சூரியன் இருக்கு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, இப்ப படிச்சது விவஸ்வான். விவஸ்வான்றது நம்முடைய சூரியன். ஆமா, அவர் தான் தெரியுது. அதுதான். இப்ப அதுதான் நான் என்ன சொன்னேன், இந்த பதத்துக்கு முன்னாடி உட்காந்து படுத்துட்டு இருக்காரு காரண உதய சாய் விஷ்ணு, கீழே படுத்துட்டு இருக்காரு பாருங்க தனிமையில. ஒரு அண்டத்தையும் உருவாக்கும் போது ஒரு அண்டத்துக்கும் ஒரு சூரியன் மாதாஜி, ஒரு அண்டத்துக்கும் ஒரு சூரியன். இப்ப நம்மளுடைய அண்டம் 14 லோகங்களோட சேர்ந்ததுதான் ஒரு அண்டம். 14 லோகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு அண்டம். அது மாதிரி ஏகப்பட்ட அண்டங்களை படைச்சிருக்காரு, ஏகப்பட்ட சூரியனை படைச்சிருக்காரு. கட்டுக்கடங்காத சூரியன் இருக்கு. நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு சூரியன் தான். அதுதான் இங்க சொல்றார், ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன் தான்றார். அதான் விராட் ரூபத்துல அர்ஜுனன் பார்ப்பான், என்ன பகவானே உன்னுடைய கண்கள்ல 1000 சூரியன் தெரியுது என் கண்கள்ல அப்படின்றான் அர்ஜுனன். அடுத்த பதத்துல அடுத்த அத்தியாயத்துல பாப்பீங்க, ஒரு கண்ணுல சூரியன், ஒரு கண்ணுல சந்திரன், ஒரு கண்ணுல சூரியனை பார்க்கும் போது 1000 சூரியன் தெரியுது பகவானே அப்படின்னுவான். 1000 அதாவது ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன் நானே என்றார். சூரியனும் நானே, ஆதித்யனும் நானே என்றார். மருதுகளில் நான் மரிசி என்றார். அதனை காற்றினை கட்டுப்படுத்தும் தேவரான மரிசி. மருதுக்களில் நான் மரிசி என்றார். நட்சத்திரங்களில் நான் நிலவுன்றார். நட்சத்திரங்கள் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? சூரியனே நம்ம கோடிக்கணக்கான சூரியன் சொல்றோம். அப்ப நட்சத்திரங்கள் அதை விட பன்மடங்கு இருந்தது. நட்சத்திரங்கள்லாம் நிலாவு மாதிரிதான், அதுவும் ஒரு சூரியன் மாதிரிதான் சயின்ஸ் சொல்லுது இப்போ இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 22வது பதம் என்ன சொல்றாரு பாப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேதானாம் சாம வேதோஸ்மி தேவானாம் அஸ்மி வாசவக இந்திரியானாம் மனசாஸ்மி பூதானாம் அஸ்மி சேதனா. வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் சொர்க்க மனனான இந்திரன், புலன்களில் நான் மனம், உயிர்வாழிகளில் நான் உயிர் சக்தி உணர்வு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த பதம் நமக்கு எல்லாருக்கும் ஒரு புரிதலை கொடுக்கும் இல்லைங்களா? வேதங்களில் நான் சாம வேதம் சொல்றேன். 4 விதமான வேதங்களில் சாம வேதம். தேவர்களில் நான் சொர்க்க மன்னனான இந்திரன்றார். புலன்களில் நான் மனம்ன்றார். உயிர்வாளிகள் நான் உயிர், அதாவது சக்தி, அதாவது உணர்வு. இந்த 24 புலன்கள்ல அது ஒண்ணு உணர்வுன்றது. உணர்வுன்றதும் பாத்தீங்கன்னா அது எப்பவுமே இயங்கிக்கிட்டே இருக்கும். உணர்வுன்றது எப்பவுமே உயர் சக்தி மூலியமாக இயங்கிக்கிட்டே இருக்கும் தான் அந்த உணர்வுன்னு நாம சொல்லலாம். இப்ப நம்ம எத்தனை விதமான வேதங்கள் நமக்கு தெரியும்? 4 விதமான வேதங்கள் இல்லைங்களா?
இப்ப 4 விதமான வேதங்கள் யாராவது படிச்சிருக்கீங்களா? ரிக் யஜுர் சாமம் அதர்வணம். ரிக் யஜுர் சாமம் அதர்வணம். வேதங்களை நாங்க படிக்கல. ஆனா அந்த வேதம் என்னென்ன பேருன்னு தெரியும். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம். அதர்வண வேதம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நீங்க வந்து மாதாஜிங்க படிச்சிருக்க மாட்டாங்க, படிக்க கூடாது வேதங்கள்ல. அது ஆக்சுவலா வந்து அது தவறுன்னு சொல்லப்படுது வேதம், அதாவது சாஸ்திரம் சொல்லுது. அதாவது வேதங்கள்ல மாதாஜி யாரும் படிக்க கூடாது. ஏன்னா வந்து பிரபுஜிக்கு மாத்திரம் தான் படிப்பாங்க. வேதங்கள் ஏன் படிக்க கூடாதுன்றதுதான் அதுதான் நம்மளுடைய வியாத வியாசர்லாம் ரொம்ப பகவான் வியாத வியாசர் ரொம்ப அழகா பண்ணிருக்காரு. புராணங்கள்ல 18 புராணங்களையும் 108 உபநேசங்களையும் நாம அதை படிச்சாவே போதும். இந்த வேதங்கள்ல படிச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதுல வந்து எல்லாமே அந்த வேதத்தை சார்ந்ததான் இருக்கு. அதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதையில நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதாவும் விளக்கம் கொடுக்கிறார். எல்லா விதமான வேதங்கள்ல இருந்து சாராம்சத்தை எடுத்துதான் நான் பொருள் விளக்க உரையே கொடுக்குறேன் அப்படின்றார். அப்போ சாம வேதம் அதாவது வேதங்களில் நான்றார். அதே மாதிரி தேவர்களில் நான் சொர்க்க மன்னனாக இந்திரன் சொல்றார். புலன்களின் நான் மனம் சொல்றார். புலன்களின் மனம்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? 5 விதமான புலன்கள் இருக்கு நமக்குள்ளார இல்லைங்களா? அந்த புலன்களின் மனம் நான்றார். நான் மனம்ன்றார். மனம் சொல்லும் போது நம்ம எல்லாம் நினைக்கிறோம் மனம் வந்து ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவோம். இதே அர்ஜுன வந்து ஆனவத்திலே கேள்வி கேட்கிறான் அர்ஜுன் பகவான் கிட்ட, கிருஷ்ணா நான் காற்ற கூட குடுவையில் அடைச்சிடுவேன், ஆனா மனதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறான் இல்லைங்களா? அதுவும் நானேன்ற. அப்போ பகவான நாமோ துதிபாடி அவரை மையப்படுத்தி நாம செயல்படும் போது அந்த மனம் பகவான் நம்ம கண்ட்ரோல்ல வந்துருவார், கண்டிப்பாக வந்துருவார். அப்போ மனமும் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் வந்துரும் இல்லையா? அதுதான் ரொம்ப அழகா அர்ஜுனன்ட்ட பகவான் சொல்லுவார். அதை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உனக்கு எல்லாமே சாத்தியப்படும். உயிர்வாளியும் உயர் சக்தியும் நான் தான்றார். சரி, 23 என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ருத்ராணாம் சங்கரஸ்மி வித்வேஷோ யக்ஷரக்ஷசாம் வசுனாம் பாவகஸ்மி மேருஷி கரிணாமகம். எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான், யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன், வசுக்களில் நான் நெருப்பு அக்னி, மலைகளில் நான் மேரு. ஹரே கிருஷ்ணா. அதாவது 11 உத்திரர்கள் சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த 11 உத்திரர்களும் சரி, அந்த ஆதித்தியர்களும் சரி, நாம நாளைக்கு கண்டிப்பா அவரை பத்தி நம்ம விரிவா படிக்கணும். நாளைக்கு கண்டிப்பா 8 மணிக்கு அந்த கிளாஸ்ல வாங்க. ஆதித்தியர்னா யாரு, உத்திரன்னா யாருன்றத நாம நாளைக்கு பார்ப்போம். ஓகேங்களா? அவர்களின் அதாவது சங்கரன் எனப்படும் சிவபெருமானும் நானே அப்படின்றார். முக்கியமானவர், அதாவது பிரபஞ்சத்தின் தாமே, அதாவது தமோ குண அதிகாரியாக விளங்கும் அவர், பரமபுருஷரின் குண அவதாரமானவர், தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யாசஸ்ரீசிகளின் தலைவரான குபேரன் பரமபுருஷரன் அப்படின்றாரு. அது இங்க தவறா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல தவறா கொடுக்கப்பட்டிருக்காங்க. கொடுத்திருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, அதாவது தவறா. எல்லா ருத்திரர்களும் நான் சிவபெருமான், யாசி ஆசகன் நான் செல்வத்தை விரைவன், அது குபேரன், அதாவது வாசுக்களின் நான் நெருப்பு அக்னி, அதாவது வாசுக்களின் நான் அப்படின்றார். அதே மாதிரி நெருப்பு அக்னி, மலைகளில் நான் பெறுன்றார். நம்ம இது வந்து இந்த பொருள் உரையை வந்து இந்த இடத்துல காப்பி பண்ணியாச்சு, தெரியாம பண்ணிட்டுக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ பகவான் கிருஷ்ணனுடைய வைபவங்கள் பாருங்க. ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், ஆதித்திரர்களில் விஷ்ணுன்றார். அதே மாதிரி ருத்திரர்களில் சிவபெருமான் நான்றார். புலன்களின் மனமும் நான் என்றார். தேவர்கள் இந்திரனும் நான் என்றார். இந்த 5 விதமான எல்லாமே, இந்த 5மே நான் தான்றார் அவருடைய வைபவங்கள்ல இல்லைங்களா? இப்ப 24வது பதம் என்ன சொல்ல வர்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரோதசாம் ச முக்கியம் ஸ்மாம் வித்தி பார்த்த ப்ரஹஸ்பதிம் சேனானீனாம் அகம் ஸ்கந்தஹ சரசாம் அஸ்மி சாகரஹ. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரம்மஸ்பதியான என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 24வதுல
அர்ஜுனா, இப்ப திருப்பவும் பகவான் கிட்ட ரொம்ப அழகா பகவான் வந்து திருப்பி அர்ஜுன் கிட்ட ரொம்ப அழகா சொல்றார். புரோகிதர்கள் தலைவரான ரிஷபதி, அதாவது என்னை அறிந்து கொள், சேனாதிபதிகளில் கார்த்திகேயன்றார், அத முருகப்பெருமானும் நான் என்றார், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம்ன்றார். நீர்த்தேக்கங்களில் சமுத்திரமும் நானே என்றார். இப்ப நம்ம 26வது பதம் வரைக்கும் படிச்சுட்டு நம்ம தெளிவா விளக்கம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 25 படிங்க. ஹரே கிருஷ்ணா. மகேஷீடாம் புருகிர்ஹகம் கிராம் அசம்யேகம் அக்ஷரம் யக்ஞானாம் ஜவ யக்ஞோஸ்மி ஸ்தாவராணாம் ஹிமாலயக. மகாரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாதனவற்றில் நான் இமயமலை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மகரிஷிகளையும் நான் பிருகு அப்படின்றார். இப்ப பிருகுன்னு நம்ம யாரும் தெரியும் இல்லையா மாதாஜி? யாரும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா பிருகுன்னா? சுக்ராச்சாரிய பிருகு மகரிஷி. என்ன மாதாஜி? சுக்ராச்சாரியரை தானே சொல்லுவாங்க பிருகு மகரிஷின்னு. யார மாதாஜி? திருப்பி சொல்லுங்க. சுக்ராச்சாரியார் இல்லையா? இல்ல சரியா கேட்கல, திருப்பி சொல்லுங்க. சுக்ராச்சாரியார் இல்ல இல்ல இல்லையா? அதாவது பிருகுன்றது வந்து பாத்தீங்கன்னா பிரஜாபதிகள், 7 பிரஜாபதிகளை முதல்ல பகவான் வந்து பிரம்மா வந்து படைக்கிறார். முதல்ல 4 சனத்குமார்களை படைக்கிறார், 7 பெருமுனிகளை படைக்கிறார். அதுல பிருகு ஒரு ஆள் முக்கியமானவர், பெரிய மகரிஷி. மகரிஷிகளில் நான் பிருகுன்றார். பிருகு வந்து நிறைய நல்லா இருக்கும், அவரு ஸ்டோரி வந்து அவருடைய லீலையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அவரும் பிருகும் நானே அப்படின்றார். சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம்ன்றார். இன்னைக்கு பாருங்க, இந்த ஓம்காரம் சவுண்ட் வந்து இந்த ஜெர்மன்ல வந்து 1200 பேர் 200 பேர் ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த ஓம்காரத்தை ஜபம் பண்றாங்க. ரொம்ப அழகா கொடுக்குறாங்க, ஓம் அப்படி ரொம்ப அழகா சொல்றாங்க. அந்த 1200 பேர் வந்து ஒரு பெரிய ஒரு இதுல உட்காந்துக்கிட்டு சொல்றாங்க. இன்னைக்குதான் அவங்க வெளிநாட்டுக்காரங்க எல்லாம் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் உணர்றாங்க, இப்ப நிறைய பேர் உணர ஆரம்பிச்சுட்டாங்க. சோ சப்தங்களின் திவ்யமான நான் திவ்யமான ஓம்காரம்ன்றார். யாகங்களின் நான் திருநாம ஜபம்ன்றார். இந்த இடத்துல பாத்தீங்களா, யாகங்களின் நான் திருநாம ஜபம்ன்றார். இப்ப இந்த வைபவத்துல நாம பகவான் நாமத்தை சொல்லி நாம ஜபம் பண்ணிட்டே இருக்கும்போது அதுலதான் பகவானே வாழறார். ஏன்னா இதுல ஸ்ரீமத் பகவத்கீதையில மட்டும் சொல்லல, எல்லா விதமான வேதங்கள்லயும் கொடுக்கப்பட்டிருக்கு, புராணங்கள்லயும் கொடுக்கப்பட்டிருக்கு. பகவான் தான் அவரோட திருநாமத்துல வாசமே செய்யறார். அப்ப பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல நமக்கு என்ன ஆகும் பாருங்க, லட்சுமி கடாசமா நாம வருவோம் இல்லைங்களா? அதான் யாகங்களில் நான் திருநாம ஜபம்ன்றார். அசையாதனவற்றில் நான் இமயமலை என்றார். ஹரே கிருஷ்ணா. 26வது பதம் என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 26. அஸ்வத்ஸ சர்வ விருக்ஷாணாம் தேவர்ஷீணாம் ச நாரதக கந்தர்வானாம் சித்திரரதக செத்வானாம் கபிலோ முனிகி. எல்லா மரங்களிலும் நாம் ஆலமரம், தேவரிஷிகளில் நான் நாரதன், கந்தர்வர்களில் நான் சித்திரரதன், சித்தர்களில் நான் கபில முனி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப எல்லா மரங்களிலும் ஆலமரம், இது 16வது பதத்துல நம்ம படிப்போம், 16 அத்தியாயத்துல நம்ம படிப்போம் இதை பத்தி. ஆலமரம்னா என்னன்றது பகவான் வந்து இந்த பகவத்கீதையிலே நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். ஆலமரத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு, முக்கியத்துவம் கொடுக்கிறாரு ஆலமரத்துக்கு. அது என்னன்றது 16வது அத்தியாயத்துல நம்ம விரிவா படிக்கலாம். அதே மாதிரி தேவரிஷிகளையும் நான் நாரதன்றார். நாரதன் வந்து அவருடைய வைபவம் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அவருடைய லீலையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். வைபவம்ன்றது லீலையும் நல்லா இருக்கும். சரி, இப்ப நாரதரை பத்தி யாராவது ஒரு 3 விளக்கம் கொடுக்க முடியுமா? நாரத முனி பத்தி ஒரு 3 விளக்கம். நாரதர்களாக நன்மையில முடியும். அதுதான் எல்லாருக்கும் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? சிவனார் பார்வதிட்ட போய் பிரபுஜி ஒரு மாங்கனியை கொண்டு போய் கொடுத்து, இத பூமியை யார் சுத்திட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு இது
இருக்கிறது அப்படின்னு சொல்லி போற்றி வைக்கிறார் பிரபுஜி. அவரு முருகன் வந்து மயில்ல கிளம்பிடுறாரு. இவர் இவர் வந்து பிள்ளையார் வந்து கேக்குறாரு, தாய் தந்தை வந்துதானே உலகம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நான் ஆமான்னு சொன்ன உடனே அவங்க சிவனாரையும் பார்வதியும் சுற்றி வந்துடுறாரு. அவங்க அவங்க அவருக்கு பழத்தை கொடுத்துடுறாங்க. முருகன் ரொம்ப நேரம் சுற்றி வந்துட்டு அது எப்படி கொடுக்க வந்தீங்க, மூத்த பிள்ளைக்கு இப்படி முத்து பிள்ளைங்க கொடுத்துட்டீங்க, நான் தானே சுற்றி வந்தேன்ட்டு கோவிச்சுட்டு போயிடுறாரு. போய்தான் மலையில இருந்து தனியா இருந்துக்கிறாரு. தனி. சரி, நீங்க என்ன பண்ணுங்க, இதோட பத்தி நிறைய விஷயங்கள் இப்ப வந்து இதுல வந்து சாதாரணமா நம்ம ஒரு இந்த ஸ்டோரி வந்து நம்ம எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. துருவனுக்கு வந்து வழிகாட்டினது நாரதர் தான். அவராலதான் துருவன் வந்து சாதாரண துருவன் மகாராஜாவானான். பிரகலாத பிறக்கிறது கூட அவருதான் ரீசன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதா, எவ்வளவு அழகா சொன்னீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் மாதாஜி சொன்னதையும் அந்த வந்து முருகப்பெருமானையும் அங்க விநாயகர் பெருமானை பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜா பத்தி சொன்னீங்க. இப்ப இந்த இதை வச்சு ரொம்ப அழகா பிரகலாத மகாராஜா பத்தி சொன்னீங்க. ஏன்னா அவருடைய இது வந்து அவ்வளவு நல்லா இருக்கும் அவர் லீலை. ஒவ்வொரு உன்னதமான ஆன்மாவையும் உயர்த்துறதுக்கு ஒரு கலகம் மாதிரி ஒரு இத உருவாக்கி அப்புறம் அவங்கள உயர்த்தி விட்டுறது. அதுவும் கிருஷ்ணனுடைய சங்கல்பம் தான். அவர்தான் வால்மீகி சொல்லுவாங்கன்னா ஒரு இடத்துல வந்து பிரம்ம தேவரோட தொடையில இருந்து பிறந்தவர் சொல்லுவாங்க. யாரு இவரு பிறந்தவர்? அதாவது 10 பிரஜாபதிகள் இருக்காங்க இல்லையா? 7 பிரஜாபதிகளை நம்ம படிச்சிருக்கிறோம், பெருமுனிகள் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுல 10 பிரஜாபதிகள்ல இவரும் ஒருவர், நாரதர். இவரை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாம், நாரதரை பத்தி. அப்ப இதெல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து நிறைய அந்த அவருடைய புக்கை வாங்கி படிங்க. நம்ம சில பிரபுபாதா அவருடைய நாரதரோட புக்கு ரொம்ப அழகா இருக்கும். அவருடைய கதை 3 விதமான அவதாரங்கள் கொடுப்பார். யாரு? இவர் நம்மளுடைய நாரதர் 3வது அவதாரமா தான் நாரதரா வந்து வராரு. ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சாதாரண மனுஷனாக பிறந்து அதுக்கப்புறமா ஒரு நிலையை அடைஞ்சுதான் கடைசியில வந்து பிரம்மாவுடைய தொடையில அவதாரம் கொடுத்து நாரத முனியா வந்து பிரஜாபதியில 10வது பிரஜாபதி 10 பிரஜாபதிகள் அவரும் ஒருவரா வர்றாரு. சோ அது ரொம்ப நல்லா இருக்கும், அந்த ஸ்டோரி எல்லாம் படிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சித்திரதன் பத்தி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கந்தர்வனின் நான் சித்திரதன் சொல்றேன். இது கந்த புராணத்துல ரொம்ப இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். சொல்லுங்க மாதாஜி. சித்திரரதன் வேற, சித்திரகுப்தன் வேறயா பிரபுஜி? அது சித்திரகுப்தன் அது வேற மாதாஜி. அது வேற. ஏன்னா பார்வதி தாயார் ஒரு வாட்டி சபிச்சிருவாங்க இவரை. சித்திரதன் வந்து பாத்தீங்கன்னா அது கந்த புராணத்துல ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இவரை பத்தி நிறைய இருக்கும். அதுதான் கந்தர்வனே நான் சித்திரதன் சொல்ற போறாரு. ஏன்னா வந்து ஒரு வாட்டி சிவபெருமான் என்ன பண்றாரு, பார்வதி தேவியாரோட உட்கார்ந்து இருக்காரு பிரபுஜி. அப்ப பார்வதி தேவியார் கால சிவபெருமான் மேல போட்டுக்கிற மாதிரி அந்த சித்திரதன் மேல போய்கிட்டு இருக்கிறாரு இதுல தேர்ல. அவரை பார்த்து சிரிச்சுட்டாருன்னு பார்வதி தேவியார் சாபம் போட்டுறாங்க. ஆமா கரெக்ட். ஹரிபோல். ஆக்சுவலா வந்து அது வச்சு அந்த மாதிரி அவர் திங்கிங் பண்ணவே இல்லை. ஆக்சுவலா வந்து பார்வதி தாயார் தான் தவறா புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி இது பண்ணாங்க. அப்புறமா தான் வந்து பத்ம புராணத்துல அவர் விளக்குறார், சிவபெருமானே விளக்குறார் பார்வதி தாயார்கிட்ட. அவன் நம்மளுடைய மகன், அவன் எப்படி நம்மள வந்து தவறா நினைப்பான்? தாய் தந்தையரை பார்த்து அவருடைய சந்தோஷத்துல சிரிச்சான், ஆனந்தமா சிரிக்கிறான் அவன் நம்மளை பார்த்து. அதை நீ தவறா புரிஞ்சுக்கிட்டே அவனை சபிச்சுட்டியே அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஏன்னா அந்த நேரத்துல தாயார் வந்து சிவபெருமானோட அவருடைய தொட மேல காலை வச்சுட்டு இருப்பாங்க. சோ அதை பார்த்துதான் அவரு நம்மள ஒரு மாதிரி சிரிச்சுட்டான் அப்படின்றதான் சாபம். ஸோ அந்த மாதிரி அவர் ரொம்ப டீப்பா போவேன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸ்ல ஒரு நாளைக்கு படிக்கலாம், இவங்களை பத்தி நல்லா இருக்கும். சரி, சித்தர்களின் அதாவது நான் கபில முனின்றார். 6 விதமான தத்துவங்கள்ல கபில முனியும் ஒரு தத்துவம் இருக்கு. கபில முனினா யாருக்கு தெரியுமா?
கபில முனி யாராவது தெரியுமா? கபிலரை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், மறந்து போச்சு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ரொம்ப தேவகூதியோட மகன். பகவானுடைய அவதாரங்கள்ல பகவானுடைய அவதாரங்கள்ல பகவானுடைய அவதாரம் தேவகூதியின் மகன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரிபோல் ஹரிபோல். தேவசூஜியோட புத்திரர் பகவான் ஸ்ரீ கபிலரின் யோக முறை. அதான் நாம படிக்கிறோம். எங்க படிச்சோம்? 2வது அத்தியாயத்துல பகவான் வந்து ரொம்ப அழகா இத இந்த தத்துவத்தை தான் கொடுக்குறார். என்ன தத்துவம் ஞாபகம் இருக்குங்களா? இதெல்லாம் டீச்சிங் ஆஃப் லார்ட் கபிலா அப்படின்ற ஒரு புக்கு ஸ்ரீல பிரபுபாதா ஆங்கிலத்திலும் எழுதியிருக்கிறார், தமிழ்ல எழுதியிருக்கிறார். ரொம்ப அருமையான புக்கு அது. சாங்கிய தத்துவம். சாங்கிய தத்துவம். ஹரே கிருஷ்ண மாதா. சாங்கிய தத்துவம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இது ஒரு தத்துவம் தான். இது இந்த தத்துவத்துல நாம வந்து இது ஒரு தத்துவவாதி. சித்தர்களே நான் கபில முனி அப்படின்றாரு. ஆனா கபிலோட முனியோட ஸ்ரீமத் பாகவத்துல 3வது காண்டத்துல 20ல இருந்து 33வது அத்தியாயம் வரைக்கும் அடங்கி உள்ளது. அவருடைய ஸ்டோரியை பத்தி ரொம்ப நல்லா இருக்கும். 3வது காண்டத்துல 25ல இருந்து 33வது அத்தியாயம் வரைக்கும் இருக்கும். எனக்கு கரெக்டா எக்ஸாக்டா தெரியல. ஆனா நான் படிச்சிருக்கிறேன், நல்லா படிச்சிருக்கிறேன். 3வது காண்டத்துலதான். ஆனா 25 நல்ல ஞாபகம் எனக்கு. அதுல இருந்து 33வது அத்தியாயம் வரைக்கும் அவரை பத்தி அடங்கியிருக்கும். அந்த கபில முனியோட ஸ்டோரி பத்தி ரொம்ப நல்லா இருக்கும். அவரோட போதனைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். படிங்க, அவருடைய ஸ்டோரி நம்ம ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்ரீல பிரபுபாதா அவரை பத்தி ரொம்ப அழகா எழுதியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவானுடைய வைபவங்கள் பாருங்க. நீர்த்தேக்கங்களில் சமுத்திரம் சொல்றார். சமுத்திரம் சொல்லும் போது எவ்வளோ 7 கடல் 6 கடல் 8 கடல் நம்ம சொல்றோம். இது எல்லாமே நானேன்றார். மகரிஷிகளும் நானே பிறகுன்றார். புரோகிதில தலைவனார் அதிபதியும் நானேன்றார். சப்தங்களின் ஓம்காரமும் நானேன்றார். சேனாதிபதியில முருகப்பெருமான கார்த்திகையனும் நானேன்றார். சேனாதிபதியாக இருக்கிற கார்த்திகேயனும் நானேன்றார். அதே மாதிரி உயிர்வாடிகளின் உணர்வு, தொடும் உணர்வு, அந்த உணர்வும் நானே என்றார். மலைகளின் நான் பெறுன்றார். இமயமலையாகவும் நான் என்றார். அசைனவற்றின் இமயமலையும் நான் என்றார். யாகங்களின் நான் திருநாம ஜபம்ன்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உயிர் வந்து ஒரு உடல்ல எப்படி இருக்கா இல்லையா அப்படின்றத டக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த தொட்டாக்கு அந்த உடல் எப்படி சிலிர்க்குதா இல்ல ஊசி குத்துனா உசுன்னு வலிக்குதா, அந்த மாதிரி உணர்வுகள் இருந்தா அவன் உயிரோடு இருக்கான்னு அர்த்தம். உணர்வுகளே இல்லாம இருந்தா வெஜிடபிள், அதாவது கோமா ஸ்டேஜ்ல போயிட்டான்னு அர்த்தம். சுவாசம் மட்டும்தான் இருக்கும், உணர்வுகளே இருக்காது. அத சொல்லுவாங்க. ஒரு பாடல்ல கூட வரும், பிரபஞ்சத்துல இருக்க உயிர்வாளிகள்ல உணர்வாக இருப்பதும் இறைநிலைதான் அப்படின்னு வரும். அது நம்ம குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாய் கிட்ட போகும்போது ரொம்ப ஈஸியா டக்குன்னு தாய் வந்து டக்குன்னு உணர்ந்துரும். ஏன்னா அது அங்க இருந்தானே வந்தது தாய் கிட்ட. ஆமா ஆமா. அந்த உணர்வு டக்குன்னு வரும். அந்த உணர்வே நான் தான்ற உயிர்வாளிகளின் உணர்வே நான் தான். இந்த பசுக்கள்ல கரெக்டா அந்த தாய் பசு கிட்ட அந்த கண்ணுக்குட்டி போயிருமா. ஆமா, அந்த உள் உணர்வு அதுக்கு தெரிஞ்சிருமா. கரெக்ட். ஏன்னா அந்த ஒரு ஹீட் மாதாஜி, அது என்ன சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா அந்த தாயோட ஹீட், அந்த ஹீட் வந்து அதை அப்சர்வ் பண்ற அந்த சக்தி வந்து அந்த குழந்தைகள் இருக்கும். ஏன்னா வந்து அந்த குழந்தை அது உள்ளதானே வாழ்ந்துருக்கு. கொஞ்ச நாள் ஆன பிறகு அதோட தன்மை போயிடும். ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் இருக்கும். அது அந்த தன்மை கொஞ்ச நாள் போட்டு அது வந்து சயின்ஸ் சொல்லுது. ஆனா வந்து பகவான் வேதங்களை சொல்லும் போது பாத்தீங்கன்னா உயிர்வாளிகள் உணர்வு நானே தான். ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட இந்த பதம் நித்திப்போமா? அடுத்த வாரம் இதோட தொடங்குவோமா? 27, 28ல இருந்து தொடங்குவோம். நாளைக்கு கிளாஸ் என்னங்க பிரபுஜி? இல்ல, இந்த கிளாஸ் வந்து அடுத்த வாரம் வச்சுக்கலாம். நாளைக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வந்து நாம இந்த ஸ்பெஷல் கிளாஸ் படிக்கலாம். ஓகேங்களா? சரி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. காலைல சீக்கிரமா எழுந்துக்கணும். நான் இப்ப போயிட்டு எல்லா வேலையும் முடிக்கணும். அதுதான் பாக்குறேன். ஏன்னா 9 மணிக்கு நான் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
हरे कृष्णा माता जी। वांछे प्रभु जी कल्पतराय कृप सिंधु वैसा पतनाना भावनीय वैष्णव माता जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद की जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम